இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, தைவான்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த நிலநடுக்கத்தால கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா, உயிரிழந்துட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் 700க்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, படுகாயம் அடைஞ்சிட்டதாகவும் சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் அதாவது ஒரு அப்ராக்ஸிமேட்டா தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் அந்த இடர்பாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பேர் மாட்டிக்கிட்டு இருக்கதாகவும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, தைவான்ல வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இன்னைக்கு 7.5 ஹெக்டேருக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, நிலநடுக்கம் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எங்க வந்து அதாவது இந்த நிலநடுக்கத்தோட மையப்புள்ளி அப்படிங்கிறது எங்க ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா, அதாவது தைவான்ல வந்து பாத்தீங்கன்னா ஹுவாலியன் அப்படிங்கிற அந்த நகர்ல இருந்து தெற்குல ஒரு 18 கிலோமீட்டர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலநடுக்கத்தோட மையப்புள்ளி வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த நிலநடுக்கத்தால வந்து பாத்தீங்கன்னா தைவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து